இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழர் பரம்பரையில் ஒரு லண்டன் தாதா. சாரி விஜய் சாரி. சோசியல் மீடியாவில் ஜெகமே தந்திரம் படத்துக்கு எல்லாரும் பண்ண கமெண்ட்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அது எப்படி திமிங்கலம் கால் மேலே வந்துச்சு? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன். படமே ஏன் வந்துச்சுன்னு தெரியல. போவே அங்கிட்டு குத்துறம்ப வாப்பா சோழர் பரம்பரை தாதா, லண்டன் போயிட்டு வந்தியா? நக்கல்யா அவனுக்கு 2 மாசம் வெயிட் பண்ணி பார்த்த படத்தையே நல்லா இல்லைன்னு போட்டு கிழிக்கிறானுங்க. 2 வருஷமா ஒரு படம் வராம இருக்கே. படம் பார்த்த மச்சி, செம்மையா இருக்கு. அதான் விவேகம் 2ன்னு அறிவிச்சிடலாமா? வாயில வர்றது இருக்கட்டும், அடுத்த படத்துக்கு எந்த மாடல் விற்குவாங்களான்னு யோசிங்க சார். நல்ல விக்கு நாங்க பாத்துக்கிறோம். முதல்ல படத்துக்கு கதையை ஒழுங்கா வாங்குங்க சார். அந்த கொடுமையை என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்? நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா. சுருளி, நீ கம்முன்னு மதுரையிலேயே பரோட்டா போட்டு இருந்திருக்கலாம்ப்பா. ஒருத்தன் மோகருக்கு முன்னால அவன் யாரு எவர்னு எடை போடாம இறங்கக்கூடாரா? அதை செய்யாம அவசரப்பட்டு இறங்கி தான் பல இடத்துல சீரழிஞ்சிருக்கான். இப்ப என்ன சொல்றீங்க நீங்க? அதை ஏன் கேக்குறீங்க? படம்னா படம், அப்படி ஒரு படம். இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. கார்த்திக் சுந்தர்ராஜ் படம்னா சும்மாவா? வெயிட்டான சம்பவம். அதாவது என்னன்னா, உலக ரவுடி ஒருத்தர் உள்ளூர் ரவுடியை பொழக்க நம்மூர் ரவுடியை லண்டன் கூட்டிட்டு போறாங்க. அங்க போன நம்மூர் ரவுடி அந்த உள்ளூர் ரவுடியை போட்டு தள்ளிட்டு அப்புறம் ட்விஸ்ட்ல உலக ரவுடியும் போட்டு தள்ளுறாப்புல. இது எல்லாமே லண்டன் போலீஸ் கொரோனா லீவ்ல போயிருக்கும் போது நடந்த சம்பவம். Congratulations. Thank you, sir. Very good, very good. How can you get this intelligence, I say? Wonderful. ஏண்டா, ஊத்துறதுக்கும் ஒரு அளவு வேண்டாமா? லண்டன் கேங்ஸ்டர்ன்றீங்க, அங்க என்ன போலீஸ் டம்மி பீஸாடா? ஒரு தடவை கூட துப்பாக்கி சத்தமா சுடாதா? என்னடா கதை எடுக்கிறீங்க? ஆரம்பத்தில் நானும் தான் நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு. அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா? இல்ல உண்மைதான் நம்புறேன். உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க. தம்பி, மத்த படம் மாதிரி உன்னை கொல்லலப்பா. இந்த படத்துல நல்லா கேட்டுக்கோங்க, இந்த படத்துல நிறைய ட்விஸ்ட் வரணும். அந்த அளவு இருக்கணும் நம்ம படம். முதல் போட்ட உங்களுக்கே இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு ட்விஸ்ட் கொடுக்கும் போது பாக்குறவங்களுக்கு கொடுக்க மாட்டோமா என்ன? இப்ப அவன் உன்ட்ட கேட்டானா? தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இல்ல சொல்லுற? மூக்க பிச்சு பண்ணி உன்னைய. ஜெகமே தந்திரன் போட்டிருக்கு, உள்ள போய் டவுன்லோட் பண்ணா ஒக்காளி பட்டாசுன்னு வருது. நம்ம வாழ்க்கையே ஜெகமே தந்திரம் போலதான் இருக்கு. இதுல நான் எங்க போய் ஜெகமே தந்திரம் படம் பாக்குறது? என்ன ஒரு டைப்பா பேசுறாங்க? சன் டிவில போட்டா பாத்துக்கலாம். என்ன பதில் இது? டேய், உன் பிரச்சனை தானா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, நீ எங்க வந்தப்ப? ப்ரோ, சன் டிவில இல்ல, லோக்கல் டிவில போட்டாலும் பாக்காதீங்க ப்ரோ. இந்த பா, நீ ஏதோ பூசி முழுற மாதிரி இருக்கு. கார்ப்பரேட்டை அழிக்க கார்த்திக் சுப்புராஜின் ராஜதந்திரம், இதுதான் இந்த ஜெகமே தந்திரம். அட போங்கடா. நீ லண்டன் தாதான்னு சொல்லும் போதே தெரியும் நீ தான் அடுத்த ஜுங்கான்னு. அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க. தில்லாலங்கடி படத்துல சந்தானங்கிட்ட நீ ஒரு டாக்டர்னு சொன்ன மாதிரி கார்த்திக் சுப்ராஜி கிட்ட போயிட்டு நீ ஒரு டைரக்டர்னு யாரோ சொல்லியிருக்காங்க போல. மட்டும் என் கையில மாட்டினா அவன் கூட நோண்டிடுவேன்.